மாயா பூர்ணிமா பார்த்தீங்கன்னா நம்மளோட அடுத்த கட்ட திட்டம் என்ன, அடுத்து யாரை தூக்கலாம் அப்படின்னு தான் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் நான் விசித்ராவுக்கு மரியாதை கொடுக்க போகிறது கிடையாது. அவங்க எப்படி இந்த உமன் கார்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வரலாம், இப்போ வரைக்கும் அது என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. இனிமேலாம் அவங்களுக்கு நான் மரியாதை கொடுக்க போகிறதே கிடையாது, விச்சுவாச்சும் குச்சுவாச்சும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா விசித்ரா நான் ரொம்ப லவ் வச்சுருந்தேன், எல்லார் மேலேயும் ஜென்யூனாக நான் ரொம்ப லவ் வச்சுருந்தேன். ஆனால் எல்லாருமே பயன்படுத்திக்கிட்டாங்க. நான் இந்த ஷோவை எங்கே இருந்தும் பார்த்துட்டுலாம் வரல, நானாக வந்தேன். இந்த ஷோ இப்போ இப்படி தான் அப்படின்னு தெரிஞ்சு நான் விளையாண்டுட்டு இருக்கேன். அவங்கள மாதிரி ஸ்ட்ராட்டஜி அது இதுன்னெலாம் வச்சுலாம் நான் விளையாடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி அழுகிறாங்க. எனக்கு தெரியும், என் மனசாட்சிக்கு தெரியும் அவங்க கேட்டது என்னங்க கேட்டாங்க. பிரதீப் வெளியே போனதுக்கு அது அந்த ரீசன் எல்லாரும் சொன்ன அந்த ரீசன் வேலிடான ரீசன் தானா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் கேட்டாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததா உண்மையாகவே வெளியே இல்லை, அப்படி நடந்திருந்து அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்கிற இப்போது நாமினேட் ஆகிருக்கிற ஐஷு, பூர்ணிமா இந்த மாதிரி ஆளுங்கள்லேருந்து ஒருத்தர் வெளியே போவாங்க. அதுவே தப்பு, நான் பேசுகிறது தப்பு அப்படின்னா நான் இந்த வாரம் வெளியே போயிடுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அவங்க இவ்வளோ நாள் நான் பிரதீப் கூட பழகியிருக்கேன், எனக்கு அப்படி எதுவுமே தெரியலை, எதுவுமே எனக்கு வித்தியாசமாக தெரியல, இங்கே இருக்கிறவங்க தான் புதுசாக சொல்கிறாங்க அப்படிங்கிறதுல தான் அவங்க கேட்டிருந்தாங்க. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எப்படி நீங்கள் அதை பற்றி கேட்கலாம், அதாவது ரெட் கார்டு கொடுத்தது நாங்கள் ஏதோ சும்மா கொடுத்த மாதிரியும், ஏதோ நாங்கள் பொய் சொல்லிட்டு இருக்க மாதிரியும், ஏதோ நாங்கள் இடம் கொடுத்து தான் பிரதீப் எல்லாமே பண்ணாருங்கிற மாதிரியும் எங்கள் மேலே எல்லா தப்பையும் போடுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக எல்லாரும் சண்டை போடுவாங்க. ஆனால் விசித்ரா, அர்ச்சனா இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தரமான செருப்படி பதில் கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து அர்ச்சனா விசித்ராவை டார்கெட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு மைண்ட் அளவில் பயங்கர டார்ச்சராக இருக்குது. அதுதான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எல்லாரும் எவ்வளோ நம்பினேன், இப்படி வச்சு செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போது இதில் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த ப்ரொமோவில் நம்மளோட அடுத்த கட்ட பிளான் என்ன, திட்டம் என்ன அப்படிங்கிறாங்க. அப்போது பிரதீபை தூக்குனதும் எங்களோட திட்டம் தானே. சரி, ஓகேங்க, இதுக்கு எப்படி தான் இருந்தாலும் ஒரு நாள் முடிவு தெரிய போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒருத்தராக வெளியே வரும்போது, வெளியே வந்ததுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ கேவலமாக விளையாண்டுருக்கீங்க, உங்களோட ஸ்ட்ராட்டஜி எவ்வளோ கேவலமாக இருந்திருக்கு, பிரதீப்க்கு எவ்வளோ சப்போர்ட் இருந்திருக்கு, எவ்வளோ அநியாயம் நடந்திருக்கு, எல்லாமே நீங்கள் வெளியே பார்க்க போகிறீங்க. பார்த்ததுக்கப்புறம் பார்க்கும்போதே உங்களுக்கு அது பயங்கரமான செருப்படி தானங்க. அதுக்கப்புறம் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. மாயா பூர்ணிமாவோட ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த 3வது ப்ரோமோவில் காமிச்சிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளோட கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ.